வாழ்க வளமுடன். சாய்மதி அக்குபங்க்சர்லேருந்து சுமதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்துக்கு என்ன அக்யூப்ரெஷர் பாயிண்ட். நம்ம அக்யூபங்க்சர் தெரிஞ்சால் அக்யூபங்க்சர் நீடில் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அக்யூப்ரெஷர் செய்யலாம். LU5 அதாவது லங் சேனலுடைய 5வது புள்ளி. நம்ம வாட்டர் சேனல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த புள்ளியுடைய அமைவிடம் இங்கே இருக்குது, பிக்சரில் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல நம்ம அக்யூப்ரெஷரும் அக்யூபங்க்சரும் செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். காஃபு, கோல்டு, ஆஸ்துமா, ரெஸ்பிரேட்டரியில் என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம இந்த புள்ளியை அக்யூப்ரெஷர் செஞ்சுக்கலாம்.